ஹோம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். குழந்தைங்களுக்கு ஜலதோஷம் மூக்கடைப்பு ஏற்பட்டால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். ஜலதோஷம் மூக்கடைப்பு குழந்தைங்களுக்கு ஏற்பட்டால் நம்ம உடனே என்ன பண்ணுவோம்னா, ஒன்று ஹாஸ்பிட்டல் போவோம், இல்லைனா பக்கத்தில் இருக்க மெடிக்கலில் போயிட்டு ஏதாவது ஒரு மருந்து வாங்கி கொடுப்போம். அதெல்லாம் தேவை கிடையாது. நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மூக்கடைப்பு ஜலதோஷம் உடனே போயிடும். அது மட்டும் கிடையாது, இது ரொம்ப இயற்கையானது. இதனால் எந்தவித சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நம்ம வீட்டில் வச்சிருக்க பொருளை வச்சு தான் நான் சொல்ல போகிறேன். இது மூக்கடைப்பு சரியாக ஜலதோஷம் நீங்கள் உங்களுக்கு ரிசல்ட்டை காமிக்கும். இது குழந்தைங்க மட்டும் கிடையாது, நம்ம பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு இது பெஸ்ட், நல்ல மருந்தாவே அமையும். அது என்ன அப்படின்னா, ஏலக்காய் எல்லார் வீட்லையுமே இருக்கும். ஏலக்காய் இல்லாமல் நம்ம வீடு இருக்கவே இருக்காது. ஸோ அந்த ஏலக்காயில் ஒரு 7-8 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் நெருப்பு கட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஏலக்காயை நெருப்பில் போட்டுறணும். அதாவது புகையில் போட்டுறணும். நெருப்பு கட்டி இருந்தால் அதில் நீங்கள் போடலாம். இல்லாத பட்சத்துக்கு நம்ம சாம்பிராணி யூஸ் பண்ணுறதுக்காக புகை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் போடலாம். அது மாதிரி கூட நெருப்பு கட்டியில் போடலாம், இல்லைன்னா அடுப்பில் கூட போடலாம். அது நம்ம போட்டதும் அந்த எரிஞ்சதுக்கப்புறம் அந்த புகை வரும். அதாவது ஏலக்காயோட புகையை சொல்கிறேன். அந்த வாசனையை அந்த குழந்தைங்க யாருக்கு மூக்கடைப்பு ஜலதோஷம் ஏற்பட்டிருக்கோ அவங்க நுகரணும். நுகர்ந்தா அந்த ஏலக்காய் வாசம் நம்ம உடம்புக்குள்ள, அதாவது மூக்கில் சென்று அந்த ஜலதோஷம் மூக்கடைப்பெல்லாம் நீக்கிரும். ஜலதோஷம் சுத்தமாக இல்லாமல் போயிடும். ஜலதோஷம் இருக்கவங்களுக்கு இந்த ஏலக்காயோட வாசனை ஏலக்காயோட புகை ஒரு நல்ல மருந்து. அந்த புகையை சுவாசித்தால் உடனடியாக மூக்கடைப்பிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். இது குழந்தைங்க மட்டும் கிடையாது, பெரியவங்களும் செய்யலாம். மூக்கடைப்பை சரி செய்யறதுக்கும் ஜலதோஷத்தை நீங்க வைக்கிறதுக்கும் ஏலக்காய் ஒரு அற்புதமான மருந்து. ஸோ நெருப்பு கட்டி இருந்துச்சுனாலும் அடுப்புலையோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஏலக்காயை போட்டு சூடு அதோட புகையை நுகர வைக்கணும். அவ்வளோதான். இந்த ஏலக்காய் புகையை நம்ம நுகரணும். நுகர்ந்தாலே ஜலதோஷம் மூக்கடைப்புலேருந்து உடனே நமக்கு நிவாரணம் கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். இதுக்கு ஹாஸ்பிட்டல் போகணும்னு அவசியம் கிடையாது. அதாவது ஜலதோஷம் மூக்கடைப்பு ஏற்பட்ட ஆரம்ப காலத்திலே இதை நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரியே செய்யலாம். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உடனே ஜலதோஷம் மூக்கடைப்பு காணாமல் போயிடும். குழந்தைங்களுக்கு நீங்கள் நல்லாவே செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் ஹோம் டிப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.